ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இதுதான் என்னோட லேசர் லைட் செக்யூரிட்டி அலாம். இதை நான் ஒரு ஸ்கூல் ப்ராஜெக்ட்டுக்காக பண்ணேன். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். இதோட டோட்டல் காஸ்ட் ஒரு 100 to 150 ருபீஸ் ஆகும். இதை நமக்கு வேணால் நம்ம பிரெட் போர்ட்லேயே பண்ணலாம். ஆனால் பிரெட் போர்டில் பண்ணோன்னா அதை கேரி பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் சால்ட்ரிங் பண்ணேன். இது பேட்ரி. ஆனால் நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போது இதுக்கு முன்னாடி நான் காமிச்ச பார்த்தீங்களா சர்க்கியூட்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ, அந்த ஃபோட்டோவில் இருக்க மாதிரி நீங்கள் கரெக்டாக டெர்மினல்லாம் சால்ட்ரிங் பண்ணால் தான் ஒர்க் ஆகும். ஏதாவது தப்பாக பண்ணிட்டீங்கன்னா ஒர்க் ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ், இதோட மெயின் பர்பஸ் என்னென்னா, நம்ம இதை வீட்டோட கதவில் ஒரு சைடில் இந்த சர்க்கியூட்டையும் இன்னொரு சைடு லேசர் லைட்டையும் ஃபிக்ஸ் பண்ணிடணும். அப்போ லேசர் லைட் எல்டிஆரில் அடிக்கும்போது அந்த பஸரோட சவுண்டு கேட்காது. அதுவே இந்த லைட் யாராவது இன்டரப்ட் பண்ணாங்க, அதாவது யாராவது வீட்டுக்குள்ளே வர ட்ரை பண்ணாங்கன்னா அந்த அலாம் ரைஸ் ஆகும். இதுதான் இதோட மெயின் பர்பஸ். இதுதான் சர்க்கியூட், பார்த்துக்கோங்க. இதே மாதிரி நீங்கள் சால்ட்ரிங் பண்ணால் தான் ஒர்க் ஆகும். நான் ஃபஸ்ட்டு 2.2 kK ரெசிஸ்டர் யூஸ் பண்ணேன். ஆனால் லைட்டு ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிறதுனால நான் 10K ரெசிஸ்டராக மாற்றிட்டேன். இப்போ இது கரெக்டாக ஒர்க் பண்ணுது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க டோரில் 2 சைடு ஃபிக்ஸ் பண்ணால் போதும். அதாவது லேசர் லைட் ஒரு சைடையும் இந்த சர்க்கியூட் இன்னொரு சைடையும் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த சர்க்கியூட்டை வேணால் நம்ம ஒரு உட்டன் பாக்ஸில் வச்சிடலாம், ஏன்னா வாட்டர் ப்ரூஃபாக இருக்கணுங்கிறதுக்காக. இது ரொம்பவே காஸ்ட் எஃபிஷியன்ட். நம்ம இதை டே டைமில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நைட் டைமில் மட்டும் ஆன் பண்ணிக்கலாம். இந்த ஹெச்டபிள்யூ பேட்டரிக்கு பதிலாக நீங்கள் ரீசார்ஜபிள் பேட்டரியும் யூஸ் பண்ணலாம். அது இன்னும் காஸ்ட் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். சரி, இப்போ இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு நான் உங்களுக்கு யூஸ் பண்ணி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு எல்இடி லைட்டுன்னு அவசியம் இல்லை, ஆப்ஷனல் தான். இப்போ நான் சுவிட்சை ஆன் பண்ணுறா பாருங்கள், பஸரோட சவுண்டு வரும், லைட்டும் எரியும். இப்போ நீங்கள் கேட்கலாம், பஸரில் சவுண்டு வருது, லைட் எரியுது, இதில் என்ன செக்யூரிட்டி அலாம்னு. இதோ இப்போ பாருங்கள். இப்போ நான் லேசர் லைட் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நான் அந்த லேசர் லைட்டை கரெக்டாக எல்டிஆரில் ஃபோக்கஸ் பண்ணும்போது நான் சுவிட்ச் ஆன் பண்ணிட்டேன்னா அந்த சவுண்டு கேட்காது. இதை நம்ம டோர்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிடணும், எல்டிஆரில் லேசர் லைட் அடிக்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், எல்டிஆரில் நான் கரெக்டாக இப்போ லேசர் லைட் அடிக்கிறேன். இப்போ நான் எல்டிஆரில் லைட் அடிக்கும் போது சவுண்டே கேட்கல, அதே மாதிரி லைட்டும் எரியல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டோரை அவங்க வீட்டோட டோராக இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒரு சைடில் இந்த சர்க்கியூட்டையும் இன்னொரு சைடு லேசர் லைட்டையும் ஃபிக்ஸ் பண்ணி எல்டிஆரில் லேசர் லைட்டை ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்ம சுவிட்ச் ஆன் பண்ண அப்புறமா சவுண்டே கேட்காது. இப்போ பாருங்கள். இப்போ இந்த லைட்டை யாராவது பிளாக் பண்ணும்போது, அதாவது யாராவது உள்ளே வர ட்ரை பண்ணும்போது இந்த அலாம் அடிக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், இதுக்கு எதுக்கு லேசர் லைட், நம்ம சாதாரண ஃப்ளாஷ் லைட்டே யூஸ் பண்ணலாமேன்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் நம்மளால் ஃப்ளாஷ் லைட் யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஃப்ளாஷ் லைட் ரொம்ப பவர்ஃபுல்லான லைட். அதாவது லைட் இருக்குங்கிறது முன்னாடியே வரவங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுவே லேசர் லைட்னால் அது ஒரு பாயிண்டில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும். நீங்களும் இந்த ப்ராஜெக்ட் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு சூப்பரான ஒர்க்கிங் மாடல். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.